வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் விக்னேஷ் ஜேஎல்டிகல்ஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோலார். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு போட்டிருக்கணும். இப்போ தான் டைம் கிடச்சிது போடுறதுக்கு. அதனால தான் இப்போ இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். இதில் பற்றின எதனா டவுட்ஸ் எதனா இருந்துச்சுன்னா என்ன ஏதுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இதில் நம்ம 3 டாபிக் பார்க்க போகிறோம். ஒன்று சோலார்னால் என்ன, அடுத்து அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து அது ஏன் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு சோலார் அப்படின்னா லைட் எனர்ஜியை எலக்ட்ரிக் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறது தான் சோலார். நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க சோலார்ன்றது சூரியன்லேருந்து கிடைக்கக்கூடிய வெப்பத்தை மின்சாரமாக மாற்றுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி கிடையாது. அது சூரியன்லேருந்து கிடைக்கக்கூடிய வெளிச்சத்தை கரண்ட்டாக ஜென்ரேட் பண்ணுது. இதுதான் சோலார். சூரியன்லேருந்து நம்மளுக்கு 2 விதமான ரேஸ் கிடைக்குது. ஒன்று வெளிச்சம், இன்னொன்று வெப்பம். இந்த வெளிச்சத்து மூலயமா எலக்ட்ரிசிட்டியை, மின்சாரத்தை உற்பத்தி பண்ணலாம். இந்த ஹீட்டு மூலயமா சோலார் வாட்டர் ஹீட்டர் நம்ம உற்பத்தி பண்ணலாம். எலக்ட்ரிசிட்டியை ஹோம்ஸுக்கு, வீட்டுக்கு, இண்டஸ்ட்ரீஸுக்கு எங்கேனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை வாட்டர் ஹீட்டரும் வீட்டுக்கு குளிக்கிற தண்ணிக்கிலேருந்து எதுக்குனாலும் நம்ம இண்டஸ்ட்ரீஸு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதான் சிம்பிளாக சொல்லணும்னா சோலாருன்றது லைட் எனர்ஜியை எலக்ட்ரிக் எனர்ஜியாக மாற்றுறது தான் சோலார். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோலார் பேனலில் சோலார் செல்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த சோலார் செல்ஸை மண்ணிலேருந்து தயாரிக்கிறாங்க. அது இந்த சிலிக்கான்ற ஒரு மண்ணிலேருந்து தயாரிக்கிறாங்க. அந்த சிலிக்கான்ற ஒரு எலமெண்ட் தயாரிக்கிறாங்க. சிலிக்கான் வேர்ல்டுலேயே நம்பர் 2க்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய பொருளில் ஒரு பொருள் சிலிக்கான். ஓகேங்களா? இதிலிருந்து தான் சோலார் அது மேலே வெளிச்சம் படும்போது அந்த வெளிச்சத்தை எலக்ட்ரிக் எனர்ஜியாக மாற்றி நம்மளுக்கு தரும். அதுதான் சோலார். அந்த மேலே படுற வெளிச்சம் டிசி, அது மேலே படுற வெளிச்சத்தை டிசி கரண்ட்டாக மாற்றிடும். அந்த டிசி கரண்ட்டை அப்படியே டைரெக்டாகவும் நம்ம அந்த டிசி கரண்ட்டை ஒரு சார்ஜர் கண்ட்ரோலர் மூலயமா பேட்டரிக்கு அனுப்பி அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் நமக்கு தேவைப்படும் போது நம்ம லோடில் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம அந்த டிசி கரண்ட்டை பேட்டரியில் அனுப்பி சார்ஜ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அது ஒரு இன்வெர்ட்டரில் கொடுத்து ஏசி கரண்ட்டாகவும் மாற்றி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படினாலும் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். இப்போது எதனால் சோலார் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள். ஒன்று எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சாதாரண விஷயந்தான். உலகம் வெப்பமயமாகிறத தடுக்கிறதுக்காக தான். கிளைமேட்டிங் சேஞ்ச் ஆகுது. உலகம் வெப்பமயம் ஆகிறதுனால கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. ஏகப்பட்ட ஏகப்பட்ட இயற்கை சூழல்லாம் வருது நம்மளுக்கு. அதெல்லாம் மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் சோலாரை பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க கரண்ட்டு எல்லாமே நிலக்கரி எரிக்கிறது மூலியமாகவும் குடங்கள் அலுமினிய நிலையத்துலேருந்து வருது. குடங்கள் அலுமினிய நிலையத்தில் நிலக்கரி எரிக்கிறது மூலயமா அதுலேருந்து நம்மளுக்கு கரண்ட் உற்பத்தி பண்ணி கிடைக்குது. ஒரு யூனிட் கரண்ட்டை உற்பத்தி பண்ணுறதுக்கு 600 கிராம் நிலக்கரியை எரிக்க வேண்டியது இருக்குது. அப்போ அந்த 600 கிராம் நிலக்கரியை எரிக்கணும்னா அதில் மரத்தை வெட்டி எடுத்து அதை எரித்து அதை எரித்து அது மூலயமா தான் நம்ம கரண்ட்டை உற்பத்தி பண்ணுறோம். அந்த மரத்தை வெட்டுறதுலேருந்தே நம்மளுக்கு ஆரம்பிச்சிருது. அந்த இயற்கைக்கு மாற போகிற மாதிரி நம்மளுக்கு ஆரம்பிச்சிருது. அதை எரித்து அது மூலயமா அந்த பொல்யூஷன் அதுன்னு எல்லாமே ஒன்று சேர்ந்து வேர்ல்டு ஃபுல்லாகவே குளோபலைசேஷன் ஆகுது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் அரசாங்கமும் சரி, வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற எல்லா மக்களும் சரி அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு வந்துட்டுருக்காங்க. அரசாங்கம் அதுக்காக நம்மளுக்கு சலுகை கூட கொடுத்து அதை மாற்றணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சோலார்னால் என்ன, அது எப்படி கரண்ட்டை உற்பத்தி பண்ணுது, ஏன் நம்ம அதை பயன்படுத்தணும் அப்படின்றத ஒரு ஜென்ரல் டாப்பிக்காக பார்த்தோம். இப்போது எனக்கு பர்சனலாக தோணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்னுடைய கருத்து. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிக்கலனாலும் என்ன ஏதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படிலாட்டி எனக்கு ஃபோன் பண்ணி கூட நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி கூட டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது 2020 இந்த வருஷம் நம்மளுக்கு யாராலையுமே மறக்க முடியாத ஒரு வருஷம் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொரோனான்ற ஒரு விஷக்கிருமி நம்மளை எந்த அளவுக்கு போட்டு அது சித்திரவதை பண்ணுச்சு, எவ்வளோ விஷயங்கள் நம்ம அதில் இழந்தோம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
நிறையா பேர் வந்து அவங்களுடைய உறவினர்களை இழந்தாங்க. நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போச்சு. ஃபாரினுக்கு அப்போ தான் போனாங்க. உடனே கொரோனா வந்து லாக் ஆகிருச்சு. அங்கே போய் அவங்களுக்கு சம்பளமும் இல்லை, சாப்பாடு மட்டும் தான் இருந்துச்சு. அப்படியே ரிட்டர்ன் வந்தாங்க. 3-4 மாதம் இருந்துட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்தாங்க. அந்த அளவுக்குலாம் போட்டு நம்மளை இந்த கொரோனான்றது ரொம்ப பெரிய ப்ராப்ளம் பண்ணுச்சு. ஆனால் இதில் ஒரு சில எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரியான இதெல்லாம் இருந்துச்சோ அதே அளவுக்கு இதனால் நடந்த நன்மைகளும் கொஞ்சம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் லாக்டவுனில் இருந்தோம். 3-4 மாதம் நம்ம லாக்டவுனில் இருந்தோம். இந்த லாக்டவுனில் இருந்தனால பொல்யூஷன் இல்லை, நல்ல ஒரு காற்றை சுவாசிச்சுட்டு இருந்தோம், நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இருந்தோம். ஹோட்டலுங்க இது இல்லாமல் வீட்டிலேயே இருந்து வீட்டிலேயே சமைச்சு நல்ல உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரியான இதுவும் இருந்தது. நம்ம கூட ஒரு சில இதெல்லாம் ஒரு சில நியூஸ்லேயே கூட போட்டாங்க. இது ஓசோனில் இருந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டால் அந்த பொல்யூஷன்லாம் இல்லாதனால ஒரு 3-4 மாதம் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக லாக்டவுனில் இருந்ததுனால இந்த அளவுக்கு நன்மைகள்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதனால தான் என்னுடைய கருத்து என்னன்னா, அதனால தான் இந்த வருஷம் வந்து கரெக்டாக மழையும் பெஞ்சுது, குளிரும் இருக்குது. இந்த வருஷம் வந்து கரெக்டாக போய்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக ஆடி மாதம் ஆச்சுன்னா, ஆடி மாதம் ஆனது கரெக்டாக காற்றடிச்சிது. அதுக்கப்புறம் ஐப்பசியும் கார்த்திகையும் நல்லா மழை பெஞ்சுது. இப்போ மார்கழி மாதத்தில் நல்ல குளிராக இருக்குது. இது இப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சுன்னா வேர்ல்டு மறுபடியும் வந்து தன்னை தானே புதுப்பிச்சுக்கும். அதுவே வந்து சரி பண்ணிக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும். இதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு வாரத்துக்கு வருஷத்துக்கு 365 நாளில் 54 வாரத்தில் ஒரு வாரம் மட்டும் வேர்ல்டு ஃபுல்லாக லாக்டவுன் போட்டு நம்ம வீட்டில் இருந்தால் கூட ஓரளவுக்கு நல்லது நடக்கும்ன்றது என்னோட கருத்து. ஆனால் அந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியாது. என்னால் உட்பட்டு கூட அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வெளியில் போயிட்டு வந்தால் தான் ஒரு ஒர்க்குக்கு போயிட்டு வந்தால் தான் நம்ம அடுத்த இதுக்கு மூவ் ஆகி போக முடியும். அந்த அளவுக்கு பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி சோலார் போடுறது மூலியமாகவும் நம்ம வந்து இந்த மாதிரியான நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே தடுக்கலாம். நேச்சுரல்ஸை வந்து வேர்ல்டை வந்து ஃபுல்லாகவே நம்ம மாற்றி இது பண்ணலாம். அதுக்காக தான் வந்து கவர்மெண்ட்டும் நம்மளுக்கு இந்த அளவுக்கு இது பண்ணி பண்ணுறாங்க. இதனாலையாவது சோலாருக்கு மாறணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு மென்ஷனில் இது பண்ணுங்கள். அதுக்கடுத்து நம்ம சோலார் பற்றின ஒரு ஜென்ரல் டாபிக்ஸ் ஒரு ஜென்ரல் நாலேஜ் பற்றி பார்ப்போம். வேர்ல்டுலேயே வந்து சோலார் வந்து வேர்ல்டுலேயே வந்து சோலார் வந்து நிறைய இடத்துல சோலார் பவர் பிளான்ட் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு சோலார் பவர் பிளான்ட் வந்து சைனாவில் இருக்குது. அதில் வந்து 1547 மெகாவாட் வந்து அந்த சோலார் பிளான்ட்லேருந்து உற்பத்தி பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து யூஏஇயில் இருக்குது. அதில் வந்து 1177 மெகாவாட் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. மூணாவதாகவும் சைனாவில் தான் இருக்குது. அதில் வந்து 1000 மெகாவாட்ஸ் அதில் வந்து மெகாவாட் சப்ளை வந்து கரண்ட் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இப்படியே வந்துட்டு இருந்தோம்னா உலகத்திலேயே 8வது இடத்துல நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கமுதியில் அந்த சோலார் பிளான்ட்டும் போட்டிருக்காங்க. அதானி குரூப்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 648 மெகாவாட்டு பவர் வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா. அதில் வந்து 2500 ஏக்கர் நிலத்தை வந்து யூஸ் பண்ணி அதை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து 10 கிலோமீட்டர் ஸ்கொயரில் வந்து பிளான்ட் அமைச்சு அதில் வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து 2.5 மில்லியன் சோலார் பேனல்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 7 லட்சம் அதில் ஜென்ரேட் ஆகிற பவரை வச்சு 7,50,000 மக்களுக்கு அது யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு இதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அது வந்து 2016 வந்து அந்த பிளான்ட்டை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பிளான்ட்டுக்கு நான் போயிருந்தேன். அதோடைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு தரேன். நான் அதையும் பாருங்கள். இதில் இன்னொரு நான் பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த கமுதி அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கமுதி வந்து எங்கள் சொந்த ஊர். அது போன வாரம் ஒரு கோயில் திருவிழாவுக்கு போயிருக்கும்போது நான் அந்த ஃபோட்டோ அங்கே போய் பார்த்துட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துருந்தேன். அந்த ஃபோட்டோஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே இதுவே வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு.
இதுக்கு மேலே சொன்னால் அவங்களுக்கும் போர் அடிச்சிடும். ஸோ நான் அடுத்த வீடியோவில் சோலாரில் எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம், அதோடைய மெத்தட்ஸ் என்ன, சோலார் பயன்படுத்தி தான் நம்மளால் கரண்ட் யூனிட்டு கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்றத பற்றியும் பார்ப்போம். மற்ற எல்லா வீடியோஸும் அடுத்தடுத்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு 3 வீடியோ போட்டுட்டேன். இருந்தாலும் எனக்கு அந்த கேமரா கிளியர் இன்னும் போகலை. அதனால தான் கொஞ்சம் தடுமாறி பேசிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக சொல்ல முடியல. எழுதி வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரிலாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு எதனா தப்பு பண்ணியிருந்தாலோ, இல்லை நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எதனா தப்பாக இருந்தாலோ எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இப்போ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதோட இந்த வீடியோவிலேருந்து கிளம்புறேன். பாய்.